Tripper, the power of fashion presents Grand Diwali sale. Buy one get one, buy two get three. Offers available at all Tripper showrooms. Exclusive outlets at Chennai, Coimbatore, Erode, Tirupur. TikTok பிளாட்ஃபார்ம் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர். அது ஒரு சொசைட்டியில் 10 பேர் நல்லவங்க இருந்தால் 10 பேர் கெட்டவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக. இப்போ என்ன ட்ரெண்ட் ஆகிடுச்சுன்னா நெகட்டிவாக நம்ம 10 பேரை திட்டி போட்டு அது வேற பாப்புலர் ஆகிடுது. இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. விஷால் சார் வந்து ஒரு ஸ்டண்ட் கார் டிரைவிங் கார்ல அந்த நீங்க சேஸ் சீக்வென்ஸ் பாத்துக்கிட்டீங்க, அதுல நான் பக்கத்துல தான் இருப்பேன். முதல் क्वेश्चन மோஸ்ட் இரிட்டேட்டிங் क्वेश्चन இன் இன்டர்வியூ அதான் அந்த டப் ஸ்மாஷ்ல இருந்து எப்படி வந்தீங்கன்ற ஒரு கேள்வி. நானும் அப்பத்துல இருந்து இதே தான் சொல்றேன், எப்படி வந்தேன்னு. ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு ப்ரப்போசல்ஸ்னு ஒன்று வந்திருக்கும், அது எத்தனை முறை வந்திருக்கு, அதில் எது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்த ப்ரப்போசல்ஸ் கணக்கு ஏதாவது இருக்குமா? ஆக்சுவலி எனக்கு ஸ்கூல் டைம் 10th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு பையன் பண்ணான். ஸோ இப்போ உங்களுக்கு பிக் பாஸ் 6லேருந்து கால் வந்தா இல்லை 5ல் ஒரு என்ட்ரியாக உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு ரூமர் உங்களை பற்றி நீங்களே கிரியேட் பண்ணிக்கணும்னா என்ன ரூமர் கிரியேட் பண்ணிப்பீங்க? ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம்லி பிஸியாக இருக்காங்க. இந்தியா கிளிட்ஸ் பிரசன்ஸ் முகாபலா வித் விஜே பிரவீன்ல இன்னைக்கு இந்த எபிசோட்ல யார் கூட இன்ட்ராக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு பயங்கர பிஸியா இருக்க போற ஒரு ஹீரோயின் கூட சொல்லலாம். எஸ், அண்ட் தென் நிறைய பேர் இருக்குங்க இவங்களுக்கு. டிக்டாக் குயின், ஃபோட்டோ ஷூட் குயின் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோ ஷூட்டுக்காக பயங்கரமாக அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு சாயந்தர டைம் ஆச்சுன்னா இவங்க எப்படினாலும் இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்கடா. இவ்வளோலாம் நான் போடலையே. இல்லை, அது மீம் கிரியேட்டர்ஸ்குள்ளே அது ஒரு டிஸ்கஷன் இருக்கு. ஸோ வெல்கம் டு மை ஷோ. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ அப்போ பார்த்ததுக்கும் இப்போதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூவிஸ் பேக் டு பேக் நிறைய படங்கள், அதுவும் எனிமி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு படம் தீபாவளிக்கு வருது. ஸோ அதுக்குள்ளே எப்படி வந்தீங்க அந்த படத்துக்குள்ளே ஃபர்ஸ்ட்டு? ஆக்சுவலி போன லாக்டவுன் டைமில் வந்து ஆக்சுவலி ரொம்ப சோகமாக இருந்த டைம் அது. அங்கே சோகமாக இருக்கிற டைமில் ஒரு பம்பர் ஆஃபர் வந்த மாதிரி தான் எனக்கு எனிமி வந்தது. பிகாஸ் நான் வந்து அப்போ தான் 2019 எண்டிங்கில் தான் வந்து என்னோட ஐபிஎம் ஐடி வேலையை கம்ப்ளீட்டாக குவிட் பண்ணி சரி ஃபுல்லாக சினிமாவுக்கு போயிடலாம். அது வரைக்கும் நான் பேரலாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தெலுங்கு படம் இந்த பக்கம், ஐபிஎம் அந்த பக்கம் சொல்லிட்டு. சரி கொஞ்சம் எம்ஜிஆர் மகன் கோபுராலாம் வந்தோடனே ஃபுல்லாக இதில் பிஸியாகும் போது தான் 2019 எண்டிங்கில் நான் ஐபிஎம் குவிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சினிமாவுக்கு போகலான்னும் போது லாக்டவுன் வந்துருச்சு. ஸோ இங்கேயும் ஷூட்டிங் ஃபுல்லாக இல்லை, இங்கே ஐபிஎம்மும் வேலை விட்டாச்சுன்னும் போது ஐயோ என்னடா பண்ணுறது, போர் அடிக்குதே சொல்லிட்டு இருந்த டைமில் தான் செப்டம்பரில் வந்து ஆனந்த் சங்கர் சார் கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷால் சார், ஆர்யா சார் ஒரு படம் நாங்கள் பண்ணுறோம். இன்னொன்னே எனக்கு நம்பவே முடியல, நம்மளே எதுக்கு கூப்பிட்றாங்க, எதாவது கேரக்டர் ரோலாக இருக்குமா, எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியல. பிகாஸ் எனக்கு சூப்பர் டீலக்ஸ்க்கு அப்புறம் தெலுங்கு படத்துக்கு அப்புறம் பெருசாக ரிலீஸ் அதுவும் 2019 எம்ஜிஆர் மகன் இருந்தாலும் எதுவுமே ரிலீஸ் ஆகல லாக்டவுன்னால. கடைசியாக பார்த்தது தமிழில் சூப்பர் டீலக்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து கூப்பிட்டோன்னே எனக்கே கொஞ்சம் ப்ராங்க் ஏதாவது பண்ணுறாங்களா. அது லாக்டவுன்ன்றனால சார் ஜூம் காலில் வந்தார். ஓகே. ஸோ அப்போ பார்த்தோன்னே இது நிஜமாவே ஆனந்த் சங்கர் சார் சரி சொல்லிட்டு அப்புறம் உடனே அவர் தெலுங்கு படம் நான் அவங்களது பார்த்தேன், அவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, அவங்க டிக்டாக் டப் ஸ்மாஷ்லாம் பார்த்துருக்கேன் சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் நான் ரீட் பண்ணாரு. ஸோ ஆப்வியஸ்லி நல்ல மிகப்பெரிய ஒரு ஸ்கிரிப்ட், எல்லாருமே ஸ்டார் காஸ்டிங். ஒரு 2 வீக்ஸில் உடனே சென்னை கிளம்பி வந்தேன், காஸ்டியூம் ட்ரையெல்லாம் பண்ணி ஃபுல்லாகவே செட் ஆகி அப்படி தான் போச்சு. ஸோ அதான் ஒரு சோகமான பீரியடில் டக்குன்னு இந்த கால் வந்து எனக்கு ஒரு பம்பர் ஆஃபர் மாதிரி வந்துருச்சு. ஸோ அன்னையிலேருந்து இட்ஸ் கோயிங் குட். ஸோ இப்போ படங்கள் இப்போ உள்ளே வந்தாச்சு, நிறைய நடிச்சிட்டு இருக்கோம். ஐடி ப்ரொஃபஷனுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அங்கே எப்படி இருந்தது, இங்கே எப்படி இருக்குது? எக்ஸ்ட்ரீம் டிஃப்ரெண்ட். அங்கே வந்து ரோபோட்டிக்காக இருக்கும், காலையில் இத்தனை மணிக்கு போனோம், இத்தனை மணிக்கு வந்தோம், சம்பளம் கரெக்டாக வந்து அந்த வந்துடும்.
ஸோ அது வேற. ப்ளஸ் அங்கே வந்து எல்லாமே நாம தான் இண்டிபெண்டாக நமக்கு எதாவது வாங்கிக்கணும்னா போகணும். இங்கே அப்படி இல்லை, இங்கே அசிஸ்டன்ட் இருக்கும். ஆனால் டைம் ஷெட்யூல்னு ஒன்று இருக்குது, அது தூக்கமே இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஒன்று ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம், இல்லைன்னா அதான் 1-2 வருஷத்துக்கு எதுவும் ரிலீஸ் ஆகாது, இல்லை ரிலீஸ் ஆனால் எல்லாம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகும். ஸோ அதான் ஒரு ஷெட்யூல்னு இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எக்கச்சக்கமான தடவை மறுநாள் நீ பார்க்கும்போதெல்லாம் அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க, எப்படி அதுலேருந்து இந்த இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு. எனக்கு ஒன்று என்ன தோணுதுன்னா, அந்த பிளாட்ஃபார்மை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்கங்கிறது ஒரு குரூப் இருந்தாலும் தப்பாவும் சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, அது ஒரு மாதிரி வேற மாதிரி போயிடுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது நான் வந்து டிக்டாக் பிளாட்ஃபார்ம் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது, அது ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் கேரக்டர். அது ஒரு சொசைட்டியில் 10 பேர் நல்லவங்க இருந்தால் 10 பேர் கெட்டவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அவங்களோட கேரக்டர் அது வந்து டிக்டாக் மூலயமா நமக்கு வெளியில் தெரிய வருதே தவிர அவங்க மேபி பர்சனலாக வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இப்போ வந்து டிக்டாக் மூலமா எல்லாருக்குமே அவங்கள பற்றி பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. பட் அதெல்லாம் வாட்ச் பண்ணுவீங்க நீங்கள்? பிகாஸ் அந்த ட்ரெண்டிங்ல மீம்ஸ்லாம் வரும்போது நெகட்டிவா, இப்போ என்ன ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவா நம்ம 10 பேரை திட்டி போட்டு அது வேற பாப்புலர் ஆயிடுது. இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அதே மாதிரி பண்ணாங்க. சூப்பர். ஸோ உங்களுக்காக ஒரு சில மீம்ஸ் வந்து உங்களோட ஃபேன்ஸு நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு 2 மீம் மட்டும் நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதில் ஒன்று வந்து ஒரு வீடியோ, அது நான் காட்டுறேன். அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா. இது ஆக்சுவலி உண்மைதான், அப்படிதான் இருக்குமா? ஆனா நான் ஆர்யா சாரோட இந்த ஸ்டண்ட் சீக்வென்ஸ்லலாம் இல்லை, பட் விஷால் சார் வந்து ஒரு ஸ்டண்ட் கார் டிரைவிங், கார்ல அந்த நீங்க சேஸ் சீக்வென்ஸ் பார்த்திருப்பீங்க, அதுல நான் பக்கத்துல தான் இருப்பேன். கருணாகரன் சார் பின்னாடி இருப்பார். நாங்க 2 பேரும் ரொம்ப ஜாலியா காமெடி பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஜாலியா இருப்போம். விஷால் சார்ல ஏதோ ஒரு சீரியஸ்னஸ் இருக்கு 2 பேருக்கும். நான் தான் ஓட்டுறேன், அடிப்பட்டா ஒரு காலில் இருக்க எல்லாருக்கும் தான் அடிப்படும், இங்க நான் சீரியஸா ஸ்டண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க 2 பேரும் இப்படி பண்றீங்களே சொல்லிட்டு. பட் அமேசிங். ஐயோ சார் வந்து டூப்லாம் கிடையாது, அவரே தான் கார் வந்து சரன்னு ஓட்டும் போது நாங்களாம் பயந்தோம், ஐயோ ஒழுங்கா போய் வீட்டுக்கு சேர்ந்துருவோமா, துபாயில வேற இருந்தோமா, சார் நான் எப்படியாவது இந்தியாவில் போய் ரீச் ஆகி ரிலீஸ் ஆகாத படத்தெல்லாம் பார்க்கணும் சார்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இந்த பக்கம் நான் என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் பக்கம் ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு ஜாலியா இருப்போம். ஏன்னா எங்களுக்கு என்ன வேலை, சும்மா நாங்க ரியாக்ட் தானே பண்ணணும். ஃபுல்லா ஸ்டண்ட் இதெல்லாம் பண்றது விஷால் சார் தான். ஸோ நாங்க சிரிச்சுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இதுதான் பண்ணிட்டு இருப்போம். விஷால் சார் தான் சீரியஸா ஸ்டண்ட் பண்ணணும், கார் ஓட்டணும், அது பண்ணணும்னு இப்படிதான் இருந்து. அவங்க 2 பேரும் சீரியஸா இருக்கும்போது நம்ம ரீல்ஸ் பண்ணுவோம், ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். அதே மாதிரி பத்தல சாங் எடுக்கும் போதும் சார் தான் ஃபுல்லா வெயில்ல, துபாய் சம வெயில்ல அவர் தான் டான்ஸ் ஆடுவாரு. டும் எடுத்தது வந்து ஒரு ஏசி ஹால் உள்ளார எடுத்துட்டோம், அதனால நான் டான்ஸ் ஆடும்போது இல்லை, அவர் வந்து துபாயில அடிக்கிற வெயில டான்ஸ் ஆடணும். எனக்கு எதுவுமே இல்லை, பேச நடந்து வர்றது சிரிக்கிறது நடக்கிறது தானா. நானும் என் மேக்கப் ஆர்டிஸ்ட் ரீல்ஸ் எடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்போம், போட்டோ போட்டுட்டு இருப்போம். சார் சேச்சா எப்ப பார்த்தாலுமா என்னவாரு. ஸோ இதுதான் உண்மை. ஆக்சுவலா இப்படிதான் இருந்தது, நான் ஜாலியா இருந்தேன். ஓகே, இப்போ விஷால் சார் கூட வந்துட்டு டிராவல் பண்ணது ஓகே, அவர் வந்து இந்த மாதிரி மீம்ஸ் இந்த இதுல எல்லாம் ட்ரெண்டிங்கா இருக்கிறதெல்லாம் அவர் பார்த்து அதுக்கு ரியாக்ட்லாம் பண்ணுவார், அவங்கள்ட்ட இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாரா? இல்ல மீம்ஸ்லாம் பார்த்து அப்படி பண்ணது கிடையாது. இல்ல அவர் ஆக்சுவலி ஆஃப் சோஷியல் மீடியா, அவர் பெருசா ஒன்றும் சோஷியல் மீடியா. நான் ரீல்ஸ் பண்ணுவேன்றதே நான் தான் அவர்கிட்ட போய் காமிச்சேன். டான்ஸ் ஆட தெரியுமாமான்னு கேட்டாரு. பிகாஸ் அடுத்து டும் ஷூட் பண்ணும்போது அப்புறம் நான் இது ப்ரொடியூசர் சொன்னாரு, அவங்க தான் ரீல்ஸ்லாம் செமையா டான்ஸ் ஆடுவாங்கன்னே சொல்லிட்டு எங்க காமிங்கன்னு அப்பதான் பார்த்தாரு. நான் சோஷியல் மீடியால இல்ல, நான் இந்த மாதிரிலாம் பார்த்தது கிடையாது. ரீசெண்டா தான் இன்ஸ்டாகிராம் கூட ஓபன் பண்ணிருக்காரு. அப்படியே ஆர்யா சார் பத்தி சொல்லுங்க. அவர் எப்பயுமே சேட்டை பண்ணிட்டு ஜாலியா இருப்பார்ல, ஒரு மாதிரி வைப்ல அவரு. ஆக்சுவலி வந்து எனக்கு அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்ல மீட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல, காம்பினேஷன் இல்ல. பட் நாங்க துபாயில ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஃபேமிலி ஃபுல்லா அங்கதான் இருந்தாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் டைம் ஆனா ஒரு டேபிளையும் ஒருத்தவங்க. ஸோ சாயிஷா மேம் அவங்களோட அம்மா ஆர்யா சார்லாம் ஒன்னா உட்காந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ பார்த்து பேசினது தான். வெரி ஸ்வீட் ஃபேமிலி. ஸோ அதனால அவரு ஆர்யா சார் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எக்ஸ்ட்ரீம்லி டெடிகேட்டட். நாங்களாம் நைட் ஷூட் முடிச்சுட்டு போய் பெட்டுக்கு தூங்க போனா இவரு நாங்கள் சைக்கிளிங் போறோம்ட்டு போயிட்டு வரோம். ஸோ அவர் ஃபிட்னஸும் சொல்ற the way he looks and extremely dedicated ஷூட்டிங் செட்லயா இருக்கட்டும், ரெஸ்டே எடுக்காம ஒர்க் அவுட் பண்றது, ஷூட்டிங் வர்றது, இப்படி ஒரு பர்சன் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த இன்னொன்னு நீங்க தான் வந்து
சிங்கமுத்து இது நானும் பாத்தீங்களா? பார்த்தேன். அட்ரா தீபாவளி கார்த்திகை தீபம்னு எல்லாத்தையும் குலைச்சு அட்ரா ஆண்டவா அப்படின்னு. இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? இட் இஸ் த பேக்ரவுண்ட் ஸ்டோரி. எனக்கு மாத்திரம் தானே தெரியும். 2 வருஷம் நான் வந்து அவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கேன்ல. விக்ரம் சாரோட ஒர்க் பண்ணதை பத்தி ஏதாவது, அவரை பத்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள், படம் இல்லைனாலும் வேற அப்டேட் ஏதாவது சொல்ல முடியுமா? விக்ரம் சார் வந்து வெரி டெடிகேட்டட். அவரோட ஷார்ட்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு 2 படம் நடிச்ச உடனே ஓகே இந்த ஷார்ட் கரெக்டாக தான் இருக்கும்னு நான் மானிட்டர்லாம் பார்க்காம போயிடுவேன். சம்டைம் டயர்டாக இருக்கும் போது. பட் அவர் ஒரு டேக்கும் வந்து அவர் போய் பார்த்து கரெக்டாக இருக்கா, சின்னதாக ஏதாவது தப்பானாலும் ஹீ வில் கோ டூ ரீடேக். அண்ட் தென் அந்த சீன் வந்து ஃபுல்லாக எல்லாருமே சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். இன்னொரு டேக்குக்கெலாம் வந்து அவர் ஹி டசன்ட் ஹெசிடேட். ஸோ அதனால தான் அவர் இவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்காரு. ஸோ அதெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலி நான் நடிச்ச எல்லாருமே ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ் தான். இவங்ககிட்டலாம் காமனாக கற்றுக்கிட்டது வந்து அந்த நெவர் கிவிங் அப், அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கறது, ஒரு பேஷன்ஸ் தான் அதிகமாக நான் கற்றுக்கிட்டேன். சரி இந்த மாதிரி தான் இருக்கணும், எவ்வளோ பெரிய லெவலுக்கு போனாலும் இப்படி இருந்து கடைசி வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு அந்த டெபியூ ஃபிலிமில் இருந்த ஆர்வம் கடைசி எல்லா படத்துலையும் இருக்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு குட்டி செக்மெண்ட் இது வந்து ஒரு ரேபிட் ஃபயர்னு எடுத்துக்கலாம், இல்லை 20 ஷார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பேக் டு பேக் கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி ஃபன்னியாக. அதில் நீங்கள் வந்து என்ன ஆன்சர் சொல்லுவீங்க அப்படிங்கிறது பார்ப்போம். முதல் கொஸ்டின், மோஸ்ட் இரிட்டேட்டிங் கொஸ்டின் இன் இன்டர்வியூ. இரிட்டேட்டிங்னு நான் சொல்ல மாட்டேன் எதுவுமே. இட்ஸ் நத்திங் இரிட்டேட்டிங். அதான் இந்த டப் ஸ்மாஷ்லேருந்து எப்படி வந்தீங்கன்ற ஒரு கேள்வி. நானும் அப்பத்துலேருந்து இதை தான் சொல்கிறேன் எப்படி வந்தேன்னு. ஸோ அது கொஞ்சம் ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின்னா இதுதான். அந்த டப் ஸ்மாஷ் கதையை எடுப்பாங்க, வீட்டில் அப்பா அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்றது எடுப்பாங்க. அதான் நினைப்பேன், அப்பா அம்மா ஒத்துக்கிட்டதுனால தானே இங்கே இருக்கேன், ஏன் திருப்பி அதை கேட்குறீங்க. நமக்கு வந்து எவ்வளோதான் வீட்டில் கூட சொல்லுவாங்க, ஐயோ நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். பட் அது நாங்கள் தான் திருப்பி பார்க்குறோம். பட் எங்கேயோ யாரோ ஒருத்தர் பார்க்காதவங்களுக்கு அது புதுசாக இன்டர்வியூ எடுக்க வரவங்களுக்கு அது முதல். அதனால it's okay but not irritating. ஓகே, அது ஒரு வாட்டி அதிகமா கேட்கப்படுற கேள்வி. Yes. அப்போ இந்த சிங்கிள் கமிட்டட் லவ்வா மேரேஜா அதெல்லாம் கேட்கறதெல்லாம் ஆகணும், அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? ஓகே, அதென்ன உண்மையா சொல்லிட்டு போ, சிங்கிள் இதுல என்ன இருக்கு. So I am fine with that. இப்போ மிர்னாவோட பயோகிராஃபின்னு ஏதாவது ஒரு கதை எடுக்கிறாங்க, பயோபிக் மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் நடிக்கக்கூடாது, வேற யாரையாவது நீங்களே ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னா இப்போ இருக்கிற ஆக்ட்ரஸ் யாராவது ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? ஐயோ, இப்போ இருக்க ஆக்ட்ரஸ் நான் ஏன் பயோகிராஃபிக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்? சாய் பல்லவி ரொம்ப பிடிக்கும். வாவ், அப்போ டான்ஸ் சொல்லவே தேவையில்ல. ஓகே, உங்களோட ஃபேவரட் மாதிரிலாம் நான் டான்ஸ் ஆட மாட்டேன். பட் எனக்கு அவங்க பண்ணா ரொம்ப பிடிக்கும், அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயோகிராஃபி எடுக்கிற அளவு நான் எதுவுமே பண்ணலை. இருந்தாலும் நீங்கள் ஏதோ கேட்குறீங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லுங்கள். சரி, சூப்பர் பவர் ஒன்று உங்களுக்கு வேணும்னா என்ன வேணும்? சூப்பர் பவர் இருந்தால் மேபி அதான் இன்விசிபிளாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு போய் எங்கே பார்த்தாலும் யார் என்ன பண்ணுறாங்கன்றது கண்டுபிடிச்சி வந்து கொடுக்கறதுலாம் அது இன்விசிபிள். ஓகே, அந்த பவர் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இன்விசிபிள் ஆகி யாரை போய் வாட்ச் பண்ணுவீங்க? ஆல்ரெடி நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்ஸாக இருக்கிறவங்கலாம் வந்து எப்படி எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, எப்படி எழுந்திருக்காங்க, கரெக்டாக இவங்கன்னு யாரும் பர்டிகுலராக இல்லை. நோ சி, இப்போ நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இருக்காங்கல்ல, இப்போ அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்னன்னு எனக்கு தெரியணும். ஓகே, என்ன சாப்பிட்றாங்க இவங்கெல்லாம், எப்படி இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. பிகாஸ் எனக்கு யூஸ்வலாக நம்மளாம் ஒரு வேலை பண்ணிட்டு வந்தாலே அப்பாடான்ட்டு போய் படுத்துருவோம். அது லாக்டவுனில் இன்னும் ரொம்ப லேசி ஆயிடுச்சு. பட் சில பேர்லாம் 24/7 வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இவங்களாம் என்ன சாப்பிட்றாங்க, எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கன்றது. போவாங்க, திருப்பி வருவாங்க, நைட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. ஸோ என்ன சாப்பிட்றாங்க, எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, அதெல்லாம் செக் பண்ணுவீங்க. சூப்பர். ரீசெண்டாக பார்த்த மூவி என்ன? அந்த மூவியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? எனக்கு ரீசெண்டாக பார்த்தது வந்து மீமி. ஓகே. ஸோ உங்களுக்கு ப்ரொபோசல்ஸ்னு ஒன்று வந்திருக்கும், அது எத்தனை முறை வந்திருக்கு? அதில் எது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்த ப்ரொபோசல்ஸ் கணக்கு ஏதாவது இருக்குமா? எத்தனை முறை வந்திருக்குன்ட்டுலாம் கணக்கே இல்லை. கணக்கே அப்படி பெருமையா சொல்லலை. சி, அது ஸ்கூல் டைம்லேருந்து வந்தது, அதனால பெருசாக கவுண்ட்லாம் இல்லை. பிடிச்சதா இம்ப்ரெஸ் ஆகிருக்கும்ல, ஓகேடா பரவாயில்ல ஏதோ ஒர்த்தா பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி எனக்கு ஸ்கூல் டைம் 10th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு பையன் பண்ணான். அது அப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு நினைச்சேன். ஆனா இன்னை வரைக்கும் அந்த பையன் மாதிரி என்ன யாரும் ஒரு லவ் பண்ணது கிடையாது. ஐ திங்க் அது அந்த ஸ்கூல் டைம் லவ் பண்றதுனால பப்பி நான் லவ் பண்ணேங்க, ப்ரொபோசல் சொல்றேன்.
ஸோ ரொம்ப டெய்லியும் நான் ஸ்கூல் பஸ்ஸில் போவோம்ல, ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து என்னையே பார்க்கறது, அது அந்த டைமில் ரொம்ப அனாயிங்காக இருக்கும். சரி நம்மளே பார்த்துட்டு ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்குன்னு. பட் உருகி லவ் பண்ணது, எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணி எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும் அங்கே வெயிட் பண்ணுறது, கிளாஸுக்கு வெளியில் வந்து நிற்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து இவ்வளோ ஒருத்தவங்க, இதுக்கே நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இப்போலாம் வந்து பசங்க இல்லையா ஓகே ஃபைன் சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. பட் அப்போ அப்படி உருகி லவ் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணது அதுதான் பெஸ்ட்டாக இருந்தது. இன்னைய வரைக்கும் அப்படி யாருமே இல்லை. இப்போ எல்லாரும் ஃபாஸ்ட் உலகத்தில் எஸ்ஸா நோவா ஓகே போயிடுறாங்க. அதான் ஸ்வைப் ரைட்டா ஸ்வைப் லெஃப்டா போயிடுறாங்க. ஆமா இல்லைன்னா ஓகே ஃபைன் இது வேணாம்னு சொல்லிடுச்சு நம்ம அடுத்த ஆள் பார்ப்போம்னு போயிடுறாங்க. ஸோ அது ப்ரொபோசல் பெஸ்ட் ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா அது அப்போதான். அவர் எதுவும் மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது ஏதாவது பார்த்தீங்களா நடுவில் ரீசெண்ட் டைம்ல? இல்லை அவரை பார்த்தா நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? நான் பார்த்தா ஒன்றும் பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டேன். தம்பி பாவண்டா நீ. நோ ஐ டோன்ட் நோ வாட் ஐ வில் ரியாக்ட். தெரியல, அந்த மொமெண்ட்ல தான் தெரியும். பட் அதுதான் இருக்கலே பெஸ்டா இருந்தது. நீங்க வந்து உங்க ஃபேமிலிக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ தெரியாம ஹைட் பண்ணி வைக்கிற ஒரு விஷயம்னா என்ன? என்னோட கஷ்டங்கள், வாவ், என்னோட ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் கஷ்டங்கள் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன். ஓகே. ஏன்னா எங்க அப்பா அம்மா எப்படின்னா ஈஸியா கஷ்டமா இருக்காம சரி விட்டு வந்துரு அப்படி சொல்லிடுவாங்க. கஷ்டமா இருக்கு நீ எதுக்கு கஷ்டப்படுற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் எனக்கு தான் தெரியும் இந்த ஃபயர் அண்ட் பேஷன் டுவர்ட்ஸ் தட் யூனோ. இப்போ ஃபிலிம்ஸா இருந்தாலுமே அதில் இருக்க ஸ்ட்ரகிளாக இருக்கட்டும், டே அண்ட் நைட் ஷூட்டிங்காக இருக்கட்டும், அதில் வந்து நான் கஷ்டப்பட்டாலும் எண்ட் ஆஃப் த டே எனக்கு பிடிச்சிருக்குனால நான் பண்ணுவேன். ஸோ இப்போ உங்களுக்கு பிக் பாஸ் 6ல இருந்து கால் வந்தா இல்லை 5ல ஒரு என்ட்ரியா உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எனக்கு பிக் பாஸ் 1லேருந்தே கூப்பிட்டாங்க. நான் அப்பவே சொல்லிட்டேன். யா பிக் பாஸ் ஷோ வந்து பிகினிங் இனிஷியலாக லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேர் சொல்லாமல் எனக்கு ஒருத்தன் கால் பண்ணி இப்படி ஒரு ஷோ இருக்கும் எல்லாரையும் வீட்டில், நான் ஹிந்தி பிக் பாஸ் பார்த்துருக்கேன், எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் போட்டுருவோம் இப்படிதான் இருக்கும் பிக் பாஸ் தாங்க. ஆமா என்னங்க சஸ்பென்ஸ் இப்படி எனக்கு தெரியாதா, நான் தான் ஹிந்திலலாம் பார்த்துருக்கேன். ஏன்னா கன்னடாவில் கூட அப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன், கன்னடாலாம் முதலே வந்துடுச்சு. அப்பவே எனக்கு அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாது ஒரு வீட்டில் போட்டு, முடியவே முடியாது. அதுவும் அப்பா அம்மாவெல்லாம் அதான் நான் சொல்வேனே, சில விஷயம் இட்ஸ் நாட் ஒர்த் டூயிங் இட். சரி, ஹிந்தி கன்னடெல்லாம் பார்த்துருக்கீங்க, தமிழ் பிக் பாஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு? நான் ஆக்சுவலி பார்ப்பேன், பார்த்துருக்கேன். இட்ஸ் நைஸ் ஃபன், ஜாலியாக போகுது. ஒரு ரூமர் உங்களை பற்றி நீங்களே கிரியேட் பண்ணிக்கணும்னா என்ன ரூமர் கிரியேட் பண்ணிப்பீங்க? ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம்லி பிஸியாக இருக்காங்க, பேக் டு பேக் மூவிஸ் பேக் டு பேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும். சில பேர்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு கால் பண்ணலாம் ட்ரை பண்ண, நீங்கள் பிஸியாக இருப்பீங்களோ? அட நீங்கள் வேறு, அப்படி ஒன்றும் நான் பிஸியாக இல்லை சொல்லுங்கள். ஸோ அதுதான் மேபி ரூமராக இருக்கும்போது ஓகே ஒரே பிஸியாக இருக்காங்கன்ட்டு ஆல்ரெடி சில பேர் அப்படி சொல்லும் போது எனக்கே காமெடியாக இருக்கும். சரி அதே ரூமராக வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நோட் உங்கள் ஃபேன்ஸ்க்கு ஏதாவது? இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளி அன்னைக்கு என்னோட 2 படம் ரிலீஸ் ஆகுது, ஒன்று ஓடிடியில் ஒன்று தியேட்டரில். ஸோ 2த்தையும் பாருங்கள் அண்ட் சேஃப் அண்ட் ஹாப்பியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்கள். தேங்க்யூ. Tripper, the power of fashion presents Grand Diwali sale. Buy one get one, buy two get 3. Offers available at all Tripper showrooms. Exclusive outlets at Chennai, Coimbatore, Erode, Tirupur.